இந்த டே 2லையும் ஒரு 4 ஃப்ரேசல் வேர்ப் பார்ப்போம். அதாவது புட்டுங்கிற ஒரு வேர்பை வச்சு இருக்க 4 ஃப்ரேசல் வேர்ப். ஃபர்ஸ்ட் ஒன் புட்டான். புட்டான்னா வியர். அதாவது எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்லணும்னா ஈ புட்டான நியூ ட்ரெஸ், ஈ வியர் த நியூ ட்ரெஸ். செகண்ட் ஒன் புட் ஆஃப். புட் ஆஃப்னா போஸ்ட்பான். போஸ்ட்பான்னா எக்ஸாம்பிள் என்னென்னா த மீட்டிங் வாஸ் புட் ஆஃப், அதாவது த மீட்டிங் வாஸ் போஸ்ட்பாண்டட். தேர்ட் ஒன் புட் அப் வித். புட் அப் வித்னா டாலரேட். எக்ஸாம்பிள் வந்துட்டு எப்படி சொன்னோம்னா ஈ புட் அப் வித் த குவாரல், அதாவது ஈ டாலரேட்டட் வித் த குவாரல் சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஃபோர்த் ஒன் அதாவது லாஸ்ட் ஒன் புட் அவுட். புட் அவுட்னா எஸ்டிங்கிஷ். எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா ஈ புட் அவுட் த ஃபயர், அதாவது ஈ எஸ்டிங்கிஷ் த ஃபயர். எஸ்டிங்கிஷ்னா அதாவது வந்துட்டு ஃபயரை வந்துட்டு ஆஃப் பண்ணுற மாதிரி அர்த்தம். தேங்க்யூ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.